இந்த வீடியோவில் வந்து எங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரூட்ஸ் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது வந்து சப்போட்டா பாருங்கள். எவ்வளோ சப்போட்டா இருக்குன்னு கவுண்டே பண்ண முடியாது. அவ்வளோ சப்போட்டா ஆக்சுவலி வந்து ஃபுல்லாக வந்து கிளி சாப்பிட்ரும். நிறைய இங்கே கிளி வரும். அந்த கிளி எல்லாமே இதை சாப்பிட்ரும். பக்கத்தில் வந்து நெல்லிக்காய் இருக்குது. அப்புறம் வந்து அந்த சைடில் வந்து மாமரம் வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே மெடிசனல் ஃப்ரூட்ஸ் தான். பாருங்கள் எத்தனை சப்போட்டா இருக்குன்னு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த சப்போட்டா எல்லாமே வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவோம். நாங்களுக்கு எல்லாத்துக்கும் கிலோ கணக்கில் பொரிச்சு கொடுத்துடுவோம். அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு இதுவுமே அடிக்காமல் நேச்சுரலாக இருக்கிறது. பாருங்கள் எத்தனை பழம் இருக்குதுன்னு கவுண்ட் பண்ண முடியாது. அவ்வளோ பழம் இருக்குது. நான் மேலே வரையும் ஜூம் போகிறேன் பாருங்கள். கிளி உட்காந்தே தான் இருக்கும். எப்பயுமே இந்த மரத்தில் கிளி இருந்துகிட்டே இருக்கும். இங்கே ஒரு மரம் இருக்குது, இன்னும் பின்னாடி ஒரு மரம் இருக்குது. இது வந்து மருதாணி மரம், பார்த்துருப்பீங்க, முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து நெல்லிக்காய். இது மர நெல்லி, பெரிய நெல்லின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபுல்லாக கத்தாழை வச்சுருக்கோம். இந்த பிளான்ட் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். கெஸ் பண்ணுங்கள்.